நம்ம விஜய் சார் தற்போது பீஸ் படத்துக்கு அப்புறம் இயக்குனர் வம்சியுடைய இயக்கத்துல வாரிசு படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு சென்னையிலும் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. எனவே அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு இந்த படம் திரையில் வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து விஜய் சாருடைய மாஸ்டர் படத்துக்கு அப்புறம் மீண்டும் லோகேஷ் கனகராஜுடன் கூட்டணி அமைக்க இருக்காரு. தளபதி 67 படமாக உருவாகும் இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனைத் தொடர்ந்து விஜய் சார் அடுத்ததாக அட்லியுடைய இயக்கத்துல தளபதி 68 அப்படின்ற படத்துல நடிக்க உள்ளதாக நமக்கு தகுந்த வட்டாரங்கள் இருந்து தகவலும் கிடைச்சது. விஜய் சாருடைய பிறந்தநாள் முன்னிட்டு வாரிசு படத்துடைய டைட்டில் மற்றும் முதல் பார்வை வெளியாச்சு. அதோடு படத்துல இருந்து 2 போஸ்டர்களையும் ரிலீஸ் பண்ணாங்க. என்னதான் டைட்டில் மற்றும் முதல் பார்வை ரசிகருடைய விமர்சனங்களை பெற்றாலுமே படத்துடைய மற்ற 2 போஸ்டர்களுமே ரசிகர்கள பெரும் வரவேற்பும் கொடுத்திருக்கு. இந்த நிலையில குடும்ப கதையம்சம் கொண்ட படமாக உருவாகும் வாரிசு படம் அப்பா மற்றும் மகனுடைய பாசத்தை உணர்த்தும் படம் அப்படின்னு சில தகவல்களும் சொல்லுது. மேலும் இந்த படம் வழக்கமான விஜய் சாருடைய படமாக இல்லாம விஜய் சார வேறு ஒரு கோணத்துல ரசிகர்களுக்கு காட்டும் அப்படின்னு படக்குழுவிடமிருந்தே தகவலும் கிடைச்சது. வாரிசு படத்தை தொடர்ந்து விஜய் சார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜுடன் மீண்டும் இணைய இருக்காரு. இவங்க 2 பேருடைய கூட்டணியில் உருவான மாஸ்டர் படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வசூலிலும் சாதனை படைச்சது. மேலும் லோகேஷ் உடைய சமீபத்திய படமான கமலஹாசன் நடித்த விக்ரம் படமும் மெகா ஹிட்ட கொடுத்திருக்கு. எனவே இவர் அடுத்ததாக விஜய் சாருடன் கூட்டணி அமைக்க உள்ளார் அப்படின்ற தகவலினாலேயே அனைத்து ரசிகர்களுமே தளபதி 67 படத்தை ஆவலுடன் எதிர்நோக்கி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த படம் முழுக்க முழுக்க லோகேஷ் உடைய ஸ்டைல உருவாக போவதாக வந்த தகவல் மேலும் ரசிகர்களை குஷிப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் தளபதி 67 படத்தை தான் இயக்க போவதாக உறுதியும் செஞ்சிருக்காரு. ஆனா தயாரிப்பு நிறுவனத்திடமிருந்து அறிவிப்பு வரும் வரை என்னால இந்த படத்தை பற்றி மேலும் பேச முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் லோகேஷ் கனகராஜ் தான் விஜய் சார் இயக்க உள்ளார் அப்படின்றது உறுதியும் ஆச்சு. மேலும் இந்த படத்துல விஜய் சார் 50 வயது மதிக்கத்தக்க கேங்ஸ்டராக நடிப்பதாகவும் படத்துல நாயகி மற்றும் பாடல் இல்ல அப்படின்னு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில லோகேஷ் சொல்லும் பொழுது விஜய் சாருக்கு பல நாட்களாகவே நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடிக்க ஆசை அப்படின்னும் அந்த விஷயத்தை பலமுறை என்னிடம் தளபதி சொல்லியுள்ளதாகவும் லோகேஷ் தெரிவிச்சிருக்காரு. எனவே தளபதி 67 படத்துல விஜய் சார் சற்று நெகட்டிவ் கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படத்திற்கான முறையான அறிவிப்பு எப்போது வெளியாகும் அப்படின்றத. சார் ஓகே, இது போன்ற தளபதி விஜய் படங்களை பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளுமே நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய செய்தி துளிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணுங்க.